ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்கள் அப்பாவும் எங்கள் தோட்டத்தில் நடந்து போய்ட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ ரெட் கலரில் போச்சுன்னா பயந்துட்டு அப்பா இது என்னதுன்னு கேட்டப்போ இது வெல்வெட் பூச்சின்னாங்க. இது காடோட கிஃப்டாக. நான் வந்து எதுக்கு இது காடோட கிஃப்ட்டுன்றாங்கன்னொடனே மழை சீசனில் மட்டும்தான் வரும். ஆனால் இப்போ நம்ம ஊர்லலாம் மழை சீசன் இல்லைன்னு அப்போ இப்போ வெயில் தானேப்பா அடிக்கணுன்னு வெயில் அடிக்கும்போது அது உடம்பை பற்றியே எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, இது வந்து காட்டனில் செஞ்ச மாதிரியே இருக்கும் அப்படின்னாங்க. நான் வந்து பயந்துட்டேன். காலெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அப்பா இதை நீங்கள் வளர்த்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கானோடனே எங்கள் அம்மா அப்பா 2 பேருமே சொல்கிறாங்க இது வந்து ஸ்கூல் படிக்கும்போது அவங்க தீப்பெட்டி பாக்ஸ்குள்ளே போட்டு கொண்டு போயிருக்காங்கன்னு. ஆனால் நம்மளெல்லாம் இப்படி கொண்டு போய் விடுவாங்களா? ஆனால் நிறைய பேர் நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். நான் வந்து இதை கேப்சர் பண்ணுறதுக்கு என்ன இது அது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது, பின்னாடியே எடுக்க வேண்டியதாக இருக்குது. கடைசியில் எப்படியோ எடுத்துட்டேன். அந்த கம்புக்குள்ளெல்லாம் நுழைஞ்சு போகுது. அதுதான் சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் கீழே கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். என் பேர் தான் சுகிதா. நான் 5th ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு நேச்சரில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நான் நேச்சரை பற்றி வீடியோ போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி வேணும்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.